வயிற்றெரிச்சலால் ஆளாளுக்கு ஒன்றை பேசுகிறார்கள். ஒருத்தர் பேசுகிறார், ஒரு சொந்த சமுதாயத்திற்கே உண்மையாக இல்லை, நேர்மையாக இல்லை, உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறேன் என்கிறார், பிறகு போய் நீதிமன்றத்திலே வழக்கு போடுகிறேன் என்கிறார், இல்லை இல்லை நான் உங்களை எதிர்த்து போடவில்லை என்கிறார். இதற்கெல்லாம் தேவையான அளவுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு அம்பேத்கரியவாதி, அவருடைய சிந்தனைகளை உள்வாங்கியவன், அவருடைய கோணத்திலிருந்து ஒரு தேசிய பார்வை கொண்டு இந்த பிரச்சனைகளை அணுகுவதால் உங்களைப் போல சாதியவாத கண்ணோட்டத்தோடு எங்களால் அணுக முடியவில்லை. உங்களுக்கான தேவை என்பதோடு நின்று கொள்கிறீர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படி நினைக்கவில்லை. என்னுடைய சாதி மகர் சாதி, அது ஆண்ட பரம்பரை, நாட்டை கட்டியாண்ட ஒரு சமூகம் என்று அவர் அந்த காலத்திலும் பெருமிதம் பேசவில்லை. இந்தியா முழுவதும் இப்படி சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற, வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிற ஆயிரக்கணக்கான சாதிகளுக்காக கண்ணீர் வடித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று போராடியவர். அதனால்தான் ஆயிரக்கணக்கான சாதிகளை ஷெட்யூல் காஸ்ட் என்கிற ஒரு பட்டியலுக்குள்ளே கொண்டு வந்து இணைத்து நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக உணர்ந்து கைகோர்க்க வேண்டும் என்றுதான் அந்த பட்டியலை உருவாக்கினார். நான் மகர், எனக்கும் மற்ற சாதிக்கும் சம்பந்தமில்லை என்று ஒரு சாதியவாதியாக அவர் எண்ணியிருந்தால் நமக்கு இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷன் கிடைச்சிருக்குமா? யோசித்து பாருங்கள். இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒரு தலைநிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குமா? புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய சாதிதான் முக்கியம், தன்னுடைய சாதியின் நலன்கள் தான் முக்கியம், பிறரை பற்றி எனக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிற ஒரு சமுதாயத்தை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நம்முடைய நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் நிறைய படித்தவர், மெத்த படித்தவர், பெரிய படிப்பாளி, நல்ல வேலைக்கு போயிருக்க முடியும், கை நிறைய சம்பாதித்திருக்க முடியும், சொத்துக்களை சேர்த்திருக்க முடியும், 2 பிள்ளைகளை சுகபோகமாக வாழ வைத்திருக்க முடியும். தேசிய தலைவராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எளிய மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அம்பேத்கரின் பிள்ளை என்பதால் எனக்கும் அந்த பார்வை இருக்கிறது, அவ்வளவுதான். தேசிய தலைவராக வேண்டும் என்று நான் மகாராஷ்டிராவுக்கு போகவில்லை, தேசிய தலைவராக வேண்டும் என்று நான் ஆந்திராவுக்கு போகவில்லை, தேசிய தலைவராக வேண்டும் என்று நான் தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவுக்கு போகவில்லை. அங்குள்ள பாதிக்கப்படுகிற மக்கள் தேடி வந்து இந்த கொடியை எடுத்துச் சென்று ஏந்தி பிடிக்கிறார்கள். கிராமங்கள் எங்களுக்கான பாதுகாப்பு அரண் வீசிக்கோ என்று இன்றைக்கு முழங்குகிறார்கள். தேடி வந்து தங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள். இப்ப அண்மையில் நாங்கள் கேரளாவுக்கு போய் வந்தோம், நானும் தொடர் ரவிக்குமார் அவர்கள். கேரளாவில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் இப்போது பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா மாவட்டங்களிலும். கேரளாவில் போய் நான் எலெக்ஷன் நிற்க போறேன், நான் போய் தொகுதி மாற்றிட்டு சிதம்பரம் வேண்டாம் அப்படின்னு நாளைக்கு போய் அங்கே கேரளாவில் நிற்க போறோம் கிடையாது. நமக்கு பதவி ஆசை என்கிறார்கள். பதவி ஆசை பிடித்தவர்கள். முதலில் நான் சட்டமன்ற உறுப்பினரானேன் 2001. 2 வருஷத்தில் பதவியை தூக்கி போட்டு வெளியே வந்தேன். சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தூக்கிவிட்டு உதறிவிட்டு வெளியே வந்தேன். என்னை பார்த்து பதவி ஆசை, அதனால் திமுகவோடு நீங்கள் கலைஞர் சொன்னதையெல்லாம் கேட்டு தலையாசித்தீர்கள் என்று விமர்சனம். சமூக ஊடகங்களில் அவ்வளவு வயிற்றுச்சல். இந்த இயக்கம் எந்த பின்புலமும் இல்லாமல் தாக்குப்பிடித்து நிற்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தமாக வளர்கிறோம். கருத்தியல் வலுவோடு வளர்கிறோம். ஜனநாயக சக்திகளின் நம்பிக்கையை பெருமளவுக்கு வளர்கிறோம். அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எவ்வளவு இருட்டடிப்புகள், எவ்வளவு எதிர்மறை விமர்சனங்கள்,
எவ்வளவு அவதூறுகள்! ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் மக்களோடு கிடக்கிறோம், மக்கள் பிரச்சனைகளுக்காக முகம் கொடுக்கிறோம். அப்படியெல்லாம் 35 ஆண்டுகள் தாக்குப்பிடித்து இந்த களத்தில் நிற்கிறோம் என்றால் அதுவே ஒரு சாதனை தான். அரசியலில் ஒரு இயக்கம் இவ்வளவு தூரம் தாக்குப்பிடித்து நிற்பதே ஒரு சாதனை தான். ஏன் திமுகவோடு ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள்? இது அறியாமையில் பதற்றுகிற ஒரு விமர்சனம். ஏன் தனியாக போட்டியிடவில்லை? அரசியல் உத்திகளை பற்றி எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவர்கள் பேசுகிற ஒரு உளறல் இது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிடாமல் இருந்திருக்கலாம், எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருக்கிறோம் என்று காட்டாமல் இருக்கலாம். ஆனால் தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் ஏதேனும் ஒரு கூட்டணிக்கு வேண்டும் என்ற நிலையை தமிழக அரசியலை ஏற்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் இல்லைன்னா ஏன் எங்களை அவங்க கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும்? நான் 2001 சொல்றேன், 1999 சொல்றேன். நாங்கள் தேர்தல் அரசை அடியெடுத்து வைக்கிற போதே கூட்டணியில் தான் அடியெடுத்து வைக்கிறோம். நம்பிக்கை எங்கள் இருப்பு என்பது ஒரு தவிர்க்க முடியாத தேவை என்று அரசியல் களம் உணர்ந்தது. 2001 திமுக கூட்டணி, 2006 அதிமுக கூட்டணி, 2009 திமுக கூட்டணி, 2004 2016 தான் நாம் தனியாக நிற்க நேர்ந்தது. தனி கூட்டணி அமைத்தோம். 2004 ஒரு தனி கூட்டணி, மக்கள் கூட்டணி. 2016 மக்கள் நல கூட்டணி. மற்றபடி தொடர்ந்து கூட்டணியில் இடம்பெறுகிறோம். நமக்கு வாக்கு வங்கி இல்லை என்றால் கூட்டணியில் இடம் எப்படி கிடைக்கும்? நம்மால் வாக்குகள் பரிமாற்றம் நிகழவில்லை என்றால் கூட்டணியிலே எப்படி சேர்த்துக் கொள்வார்கள்? கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லது கூட்டணியில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக தமிழ்நாடு தகுதி அளவில் இருக்கிறது. இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமா, அவர்களோடு சேரலாமா, இவர்களோடு சேரலாமா, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லலாமா, முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலாமா, துணை முதல்வர் பதவி கேட்கிறீர்களே அதற்கு என்ன அர்த்தம்? நல்லதோ கெட்டதோ எதிர்த்தோ ஆதரித்தோ சிறுத்தைகளை பற்றி பேசக்கூடிய அளவுக்கான ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்திலே வளர்ந்திருக்கிறது என்றால் அதுதான் சிறுத்தைகளின் வலிமை. 2001 நாம் வைத்த முழக்கம் அது. இன்னைக்கு ஏதோ புதுசா நம்ம சொல்றோம், அது திமுகவுக்கு எதிராக சொல்றோங்கிற மாதிரி கூறுதிட்ட பார்க்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிவிட்டால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்திவிட முடியும். அந்த கூட்டணியை பலவீனப்படுத்திவிட்டால் சாதியவாதிகள் இங்கே பெரிய சக்திகளாக எழ முடியும். அதுதான் இங்கே முக்கியமான உத்தி. அதுதான் RSS சங்கிகளின் திட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சமூகங்களை எல்லாம் எதற்காக ஷெட்யூல்ட் காஸ்ட் என்று ஒருங்கிணைத்தார்? அதுக்கான ஏற்பாட்டை ஏன் அவர் செய்தார்? அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சி காலம் எப்படி அதற்கு ஒப்புக்கொண்டது? மாநில வாரியாக பார்த்தால், பிறகு மாவட்ட வாரியாக பார்த்தால், பிறகு கிராம வாரியாக பார்த்தால் நாம் எல்லா கிராமங்களிலும் பெரும்பாலும் மைனாரிட்டியாகத்தான் இருக்கும். அகில இந்திய அளவிலே பார்த்தால் 25 விழுக்காடு SC, அதற்கு மேலே இருக்கும். 2011 கணக்குப்படி 15%, பழங்குடியினர் 7.5%. இன்றைய கணக்கு இரண்டும் 27% மேல் உயரும். 100 கோடி மக்கள் தொகை என்றால் 27 கோடி அல்லது 30 கோடி தலித்துகள். அவ்வளவு பெரிய சமூகம் ஒரு அரசியல் சக்தியாக மாறினால் தொடர்ந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு சாதியாய் உடைந்து போனால் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி ஒரு காலத்திலும் நம்மால் நகர முடியாது. இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துதானே ஜெய்பீம்
என்று முழங்கி கைகோர்த்து நிற்கிறார்கள். உடைச்சு விட்டுட்டா அங்கங்க அவனுக்கு லோக்கல் லீடர் இருந்தா போதும், அம்பேத்கர் தேவைப்பட மாட்டார். தேசிய அளவில் ஒரே சமூகமாக இருக்கும் வரையில் தான் அம்பேத்கர் தேவைப்படுகிறார். அம்பேத்கர் நம் கைகளில் இருக்கிற வரையில் தான் நாம் தேசிய அளவில் ஒரு சக்தியாக நிமிர்ந்து நிற்க முடியும். அம்பேத்கர் என்கிற அடையாளத்தை நொறுக்க வேண்டும் என்பதுதான் RSS சங் பரிவார்களின் நோக்கம். நீ பறையராய் மட்டும் தனியே போனால் உனக்கு இரட்டைமலை சீனிவாசன் போதும், அம்பேத்கர் தேவைப்பட மாட்டார். நீ அகில இந்திய அளவிலே ஷெட்யூல் காஸ்ட் என்கிற அடிப்படையில் ஒருங்கிணைந்து நின்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற பேராயுதம் உனக்கு தேவைப்படும். அம்பேத்கர் பேரை சொல்லித்தானே இவ்வளவு தூரம் இவர்கள் எல்லாம் செய்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷன் ஏதோ எழுதிட்டார், அதனால போட்டு நம்மளை வாட்டி வதைக்கிறாங்க என்கிறது தான் எல்லோருக்கும் இருக்கிற கவலையை. அம்பேத்கரை பேசாமல் அவர்களால் அடுத்த நகர்வே முடியாது. அது அவர்களுக்கு பெரிய உறுத்தலாக இருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டமும் அம்பேத்கர் பெயரும் தான் சாதிய மதவாத சக்திகளுக்கு பெரிய நெருடல், பெரிய உறுத்தல். இந்த அடையாளத்தை தகர்க்க வேண்டும். அதனால்தான் அவன் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு தரான். சப் கேட்டகரைசேஷன் தனித்தனியா உடைச்சுக்க மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கிறான். அம்பேத்கர் பார்வை கொண்டு நாம் அணுகுகிறோம், அவ்வளவுதான். யாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் அவருடைய உரிமையை கொடுக்கக்கூடாது என்று எந்த இடத்திலும் தடுக்கவில்லை. இதை அம்பேத்கர் பார்வை கொண்டு அணுகினால் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அம்பேத்கர் விஷன், அவருடைய பார்வை, தேசிய அளவில் இந்த சமூகம் ஓரணியில் திரண்டு நிற்க வேண்டும். இப்ப பாப்பா இப்படிதான் சொன்னான், பாப்பான்னு சொல்றதுக்கும் விடுதலை சிறுத்தைகள் சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் சில நண்பர்கள் கேட்கிறார்கள். பார்ப்பனர்கள் சொன்னது இடஒதுக்கீட்டால் இந்து சமூகத்தை உடைத்து விடாதீர்கள் என்று சொன்னது அவன் இந்து ஒற்றுமைக்காக சொல்லுகிறான். நாம் தலித் ஒற்றுமைக்காக சொல்லுகிறோம். தலித் ஒற்றுமையும் இந்து ஒற்றுமையும் ஒன்றல்ல. இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும் என்றால் சனாதனம் வலுப்பெற வேண்டும் என்று பொருள். தலித்துகள் ஒன்றுபட வேண்டும் என்றால் சனாதனத்தை தகர்க்க வேண்டும் என்று பொருள். எனவே இந்து ஒற்றுமையும் தலித் ஒற்றுமையும் ஒன்று கிடையாது. தலித்துகள் சிதறிவிடக் கூடாது என்று கவலைப்படுவதற்கும் காந்தியை போல இந்துக்கள் சிதறிவிடக் கூடாது என்று கவலைப்படுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது. இதை உணர வேண்டிய தேவை இருக்கிறது. நண்பர்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். ஏன்னா இவங்க தலித்துகள் ஒன்றுபடக்கூடாது, ரிசர்வேஷன் கொடுத்துட்டா எல்லாம் உடஞ்சி போயிடும் சொல்றாங்க. அப்படிதான் பிராமின்ஸ் ஒரு காலத்தில் சொன்னாங்க. இந்த SC STக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தா, OBCக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தா எல்லாம் இந்து ஒற்றுமை சிதைந்து போகும் கவலைப்பட்டாங்க. அவங்க சொல்றதும் நீங்க சொல்றதும் என்ன வேறுபாடு என்று கேட்கிறார்கள். வேறுபாடு இருக்கிறது. நாம் பேசுகிற தலித் ஒற்றுமை என்பது சனாதனத்திற்கு எதிராக நடத்துகிற யுத்தம். தலித்துகள் சிதறி போனால் சனாதனத்தை யாராலும் எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா OBC தலைவர்கள் எப்போதுமே சனாதனத்தை பெரியார் போல 1-2 பேரை தவிர ரொம்ப நெக்லிஜிபிள் தான், ரொம்ப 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 சொற்ப சதவீதம் தான். OBC சமூகங்களை சார்ந்த எந்த தலைவர்களும் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து போராட மாட்டார்கள், போராடியதில்லை. இன்னைக்கு யார் RSS தூக்கி பிடிப்பது? பிராமணர்களை விட பிராமணர் அல்லாத OBC தலைவர்கள் தான் தூக்கி பிடிக்கிறார்கள். சனாதன தர்மத்தை போற்றக்கூடியவர்கள் யார்? அதற்கு எதிராக நின்று போராடக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர் OBC சமூகத்தில் இருக்கிறார்கள்? சாதியை ஒழிப்பதுதான் எங்கள் இலக்கு என்று OBC தலைவர்களால் சொல்ல முடியுமா? விடுதலை சிறுத்தைகளால் சொல்ல முடியும், பாமகவால் சொல்ல முடியுமா? நீங்கள் சமூக நீதியை பேச முடியும், சாதி ஒழிப்பை பேச முடியுமா? இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக, இடஒதுக்கீட்டின் தேவையை கொண்டிருக்கிற சமூகத்தின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக சமூக நீதியை நீங்கள் போலியாக உச்சரிக்க முடியும். நான் கேட்கிறேன், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லுகிற துணிச்சல் உள்ள இயக்கம் எத்தனை இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிறது? சாதியை ஒழிப்பதற்கு தலித் ஒற்றுமை தேவை. இந்து ஒற்றுமை வேறு, தலித் ஒற்றுமை வேறு. இந்த ஒற்றுமையை வைத்துக் கொண்டே இடஒதுக்கீட்டை எப்படி பகிர்ந்து கொள்வது என்று பேசுவோம். சுழற்சி முறையிலே எப்படி எல்லோருக்கும் அந்த பயன் கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்போம். அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமா வேண்டாமா என்ற கேள்வி எழுந்தபோது அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் முதலில் அழைத்து பேசியது விடுதலை சிறுத்தைகளைத்தான். நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் தான் போனோம்.
3 பேர் தான் உட்கார்ந்து பேசுறோம், கலைஞர், ரவிக்குமார், திருமாவளவன். ஏன் நீங்க இதெல்லாம் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிதான் ஆரம்பிச்சாங்க. என்னங்க ஏன்னு கேட்டோம். 3ஆ பங்கு போட சொல்றாங்க 18%. அருந்ததியர் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க? 1% மேல் இருப்பாங்களா? அவங்களுக்கு 6% வேணும்னு கேட்கிறாங்களே சிபிஎம். இதையெல்லாம் நீங்க எப்படி கண்டுக்காம இருக்கிறீங்க? நாங்க சொன்னோம், எத்தனை சதவீதங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கீங்க, ஆனா அவங்களுக்கு பிரையாரிட்டி கொடுக்கணுங்கிறது முக்கியம். நீண்ட காலமாக அவர்களால் அதில் காம்பீட் பண்ண முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை, போட்டியிட முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட கூட்டுங்க. நாம் கொடுத்த ஆலோசனையில் தான் அனைத்து கட்சி கூட்டமே நடந்தது. சிபிஎம் குரல் கொடுத்திருக்கிறார், அது வேறு. ஆனால் ஆலோசனையை அந்த கூட்டம் நடத்துவதற்கு 2 நாட்கள் முன்பு எங்களைத்தான் அழைத்து பேசினார். அருந்ததியருக்கு எதிரானவர் ரவிக்குமார் என்கிறார்கள். ரவிக்குமார் அன்றைக்கு என்னோடு தனியாகத்தான் இருந்தார். கலைஞரும் நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். அந்த இடத்துல ரவிக்குமார் சொல்லலையே, அப்படி அருந்ததியருக்கு கொடுக்க வேண்டாம் சொல்லலையே. அது எப்படி கொடுக்க முடியும், நாங்கள் கண்டிச்சு அறிக்கை விடுறோம் அப்படி சொன்னாரா? கிடையாது. தனியாக தான் இருந்தோம், ரகசியமாக ஒரு அறையில் பேசுற மாதிரி தான் பேசணும். அந்த இடத்துல நாங்கள் தான் முதலில் ஆதரவு குரல் கொடுத்தோம். சில அற்பர்கள் தொடர்ந்து நமக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிறார்கள். ஏன்னா சமூகம், அருந்ததியர் சமூகம் சிறுத்தைகள் இயக்கத்திலே பெருமளவில் தென் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் இருக்கிறார்கள் என்பதை சகித்துக் கொள்ள முடியாத கும்பல். அவங்களால ஒரு 1000 பேரை திரட்ட முடியல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை அவர்கள் திரண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் நடத்தாத அளவுக்கு இவர்கள் போராட்டம் நடத்தியிருப்பார்களா? எல்முருகன் பேசுறார், அவர் அருந்ததியர் சொல்லிட்டு பதவியில் இருக்கிறார். இடஒதுக்கீட்டுக்காக போராடினாரா? குரல் கொடுத்தாரா? போராட்டங்களை நடத்தியிருப்பாரா? பேரணிகளை நடத்தியிருப்பாரா? மாநாடுகளை நடத்தியிருப்பாரா? திருமாவளவன் நடத்தியிருக்கிறார். எத்தனை போராட்டங்கள் அருந்ததியர் மக்கள் பாதிக்கப்படுகிற போதெல்லாம் பட்டியலிட முடியும். எந்த அருந்ததியர் இயக்கம் நடத்தாத அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருக்கிறது. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு பாடம் எடுக்கிறார்கள். அவங்க நோக்கம் என்னன்னா, நம்மையும் சாதியவாதியா மாற்றணும். நாங்க ஒரு சாதிக்காக பேசல, நீ ஒரு சாதிக்காக நின்னுக்கோ. நீ மட்டும் என்ன மெயின் ஸ்ட்ரீம்ல போற, எல்லோருக்குமான தலைவர்ங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறாயா என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எங்களுக்கு அப்படி எந்த முனைப்பும் கிடையாது. மக்களுக்கு தொண்டு செய்வது, புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் இயங்குவது, அவ்வளவுதான். அவ்வளவுதான். சமூக நீதியில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். கிரீமி லேயர் எவ்வளவு ஆபத்தானது, அது வெறும் அப்சர்வேஷன் தான். என்ன அப்சர்வேஷன்? அது ஏன் அவன் கோர்ட்ல சொல்லணும்? அது எதுக்காக ஜட்ஜ்மெண்ட்ல கொண்டு வரணும்? அதுக்கு ஒரு நோக்கம் இல்லை என்றால் அதை ஏன் அவன் ஜட்ஜ்மெண்ட்ல பதிவு பண்றான்? அது ஒரு டைரக்ஷன் இல்ல, அப்சர்வேஷன். சரி, டைரக்ஷன் இல்ல, அப்சர்வேஷன். அப்சர்வேஷன் ஏன் அவன் ரிட்டன்ல பதிவு பண்றான்? பொருளாதாரத்தை அளவுகோலாக வைத்து சமூக நீதி கோட்பாட்டையே நீர்த்து போக செய்வதுதான் சங்கிகளின் சதித்திட்டம். இங்க கருணாநிதி கொண்டு வந்தார், நாங்கள் எதிர்த்தோம் என்று சொல்லுகிற கிருஷ்ணசாமி இப்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து வழக்குக்கு போனாரா? இந்த தீர்ப்பு எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று ஏன் அவர் வழக்கு தொடுக்கவில்லை? அதில் அவருக்கு என்ன நேர்மை இருக்கிறது? யாரை ஏற்கிறார்? அவர் யாரை ஏமாற்றுகிறார்? அவருக்கு நேர்மை இருந்தால் அவர் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்க வேண்டும். கோர்ட்ல கேஸ் போட்டு அவர் மட்டும் போய் படுத்துட்டார். ஒரு வக்கீல் வைக்கல, வக்கீல் வச்சு வாதாடல. யார் நேர்மையை பற்றி பேசுவது? உண்மையிலேயே தேவேந்திர வேளாளர்களுக்கு பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் வழக்கு தொடுத்திருந்தால் அந்த வழக்கை முறையாக நடத்தியிருக்க வேண்டுமா வேண்டாமா? கடைசி வரையில் நீதிமன்றத்தில் நின்று வாதாடி இருக்க வேண்டுமா வேண்டாமா? பேருக்கு ஒப்புக்கு ஒரு வழக்கு போட்டுவிட்டு போய் முடங்கி கிடந்தவர் நேர்மையை பற்றி பேசுகிறார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையிலே பாஜகவை விமர்சிப்பதற்கு பயந்து கொண்டு திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். யார் பதவிக்காக பேசுவது? இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்றாலும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சமூக ஊடகங்கள் உங்களை குழப்புவார்கள். அதற்கு நான் விளக்கம் தருகிறேன். அண்ணன் முதலமைச்சராகட்டுங்கிறார் தம்பி சீமான். நமக்கு வேண்டியவர் தான், நம்மோடு இருந்தவர் தான், நம்முடைய களத்தில் நின்றவர் தான். அவருடைய வளர்ச்சியை நான் விரும்புகிறேன். தமிழ் தேசியம், அவர் பேசுகிற தமிழ் தேசியத்தில் நமக்கு முரண்பாடு இருக்கிறது. வெறும் மொழி உணர்ச்சியும் இன உணர்ச்சியும் தமிழ் தேசியம் அல்ல. பிற மொழியை எதிர்த்து பேசுவது, வெறுத்து பேசுவது தமிழ் தேசியம் அல்ல. தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்திற்கு எதிரானது.
இந்திய தேசியம் தான் தமிழ்நாட்டை ஒரு மாநிலமாக்கி வைத்திருக்கிறது. இந்திய தேசியம் தான் தமிழர்களின் உரிமைகளை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே உன்னுடைய போராட்டம் தமிழ் தேசியம் வெற்றி பெற வேண்டுமானால் இந்திய தேசியத்தை எதிர்க்க வேண்டும். எது இந்திய தேசியம்? இன்றைக்கு இந்திய தேசியம் என்பது இந்து தேசியமாகத்தான் இருக்கிறது. இந்து தேசியம் என்பது சனாதன தேசியமாகத்தான் இருக்கிறது. சனாதன தேசியத்தை எதிர்ப்பதுதான் உண்மையான தமிழ் தேசியம். அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு மாநில உரிமைகளை பேசுவது ஒரு லிபரல் நேஷனலிசம். நாம் அதுதான் பேசலாம். அம்பேத்கர் எழுதிய சட்டம் இந்த தேசத்துக்காக சில பிரச்சனைகளை தேசிய அளவில் தான் பார்க்க முடியும், எல்லாத்தையும் மாநில அளவில் பார்க்க முடியாது. மது ஒழிப்பு பிரச்சனையா தேசிய அளவில் தான் பார்க்க முடியும், மதவாத பிரச்சனையா தேசிய அளவில் தான் பார்க்க முடியும், சாதி ஒழிப்பு பிரச்சனையா தேசிய அளவில் தான் பார்க்க முடியும், அதை மாநில அளவில் பார்க்க முடியாது. எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆணைக்கு அறம்னா குதிரைக்கு குர்ரம்னு சொல்லக்கூடாது. ஆணைக்கு அறம் சொன்னீங்க இல்லையா, அப்ப குதிரைக்கு குரம் தானே வரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் மாநில அடிப்படையை அணுக முடியாது. சாதி ஒழிப்பை தேசிய அளவில் தான் நீ கையாள முடியும். மதவாத அரசியலை தேசிய பார்வை கொண்டுதான் அணுக முடியும். மது ஒழிப்பையும் தேசிய அடிப்படையில் தான் நீங்கள் அணுக முடியும். இப்படி பல பிரச்சனைகள் தேசிய பார்வையோடு அணுக வேண்டிய தேவை உள்ளன. மொழி உரிமைகள் மாநில அளவில் தான் இருக்க முடியும், இன உரிமைகள் மாநில அளவில் இருக்க முடியும், மாநிலத்துக்கான அதிகாரங்களை மாநில அளவில் நின்று நாம் பேச முடியும். இந்து தேசியம் என்னைக்கு இந்து தேசியத்தை எதிர்த்து பேசியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற தமிழ் தேசியம் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற தமிழ் தேசியம். ரெண்டு தான் தமிழ் தேசியத்தில். ஒன்று மாநில உரிமைகளை கோரக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் நாங்கள் ஒத்துக்கிறோம், பார்லிமெண்டரி டெமோக்ரஸி நாங்கள் ஒத்துக்கிறோம், இந்தியா என்பதை ஒரு நேஷன் என்று ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எங்கள் மொழி உரிமைகளையும் இன உரிமைகளையும் பாதுகாப்போம். அது ஒரு வகையான தமிழ் தேசியம். உண்மையிலேயே எது தமிழ் தேசியம்னா இந்தியாவோடு தமிழ்நாடு இருக்காது என்பதுதான் தமிழ் தேசியமாக இருக்க முடியும். அப்படி யாராவது பேசியிருக்கிறாங்களா? அப்படின்னா நீ தமிழ் தாய் வாழ்த்தை ஏற்றுக்க முடியாதுன்னா கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்க முடியாது, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, பார்லிமெண்டரி டெமோக்ரஸி ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு வரி கட்ட முடியாது என்று சொன்னால் நாடு தனிநாடு என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ்நாடு தனிநாடு என்று சொன்னால் அது உண்மையான 100 விழுக்காடு தூய்மையான தமிழ் தேசியம். கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொள்கிறோம், பார்லிமெண்டரி டெமோக்ரஸி ஏற்றுக்கொள்கிறோம், நேஷனல் ஆந்தம் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அடிப்படையில் உனக்கு ஜிஎஸ்டி வரியை நாங்கள் செலுத்துகிறோம் என்றெல்லாம் ஒத்துக்கொண்டு மொழி உரிமையும் இன உரிமையும் காப்பாற்ற போராடினால் அது ஒரு லிபரல் தமிழ் நேஷனலிசம். அவங்க இது ரெண்டுமே பேசல, வெறும் இனவாதத்தை பேசுகிறார்கள். என்ன இனவாதம்? ஆராய்ச்சி பண்ணி தெலுங்கு மூலம் தெலுங்கு, யாரோ ஒரு அர்ப்பன் வந்து எனக்கு பேர் வைக்கிறான், எனக்கு மூலம் தெலுங்குன்னு கண்டுபிடிக்கிறான். இதுக்கெல்லாம் போய் நான் இனவாதம் பேச முடியுமா? அவன் லெவலுக்கு நான் இறங்க முடியுமா? இப்படித்தான் போய் முடியாது. இதை கடந்து அம்பேத்கர் பார்வை கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வை கொண்டு, தந்தை பெரியாரின் பார்வை கொண்டு, மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களின் அரசியலை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு கொள்கை சார்ந்து இந்தியாவிலேயே இயங்குகிற ஒரு பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எல்லோருக்கும் சமூக நீதி பரவலாக்கம் வேண்டும். நீ ஏன் மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கிற? இதுதான் அம்பேத்கர். எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வை இருந்தா அம்பேத்கர் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தா இவங்களெல்லாம் சுக்குநூறா உடைச்சிருவான். பாருங்க, ஓபிசி விஷயத்துல மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு. மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்ததுனால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? நார்தர்ன் டிஸ்ட்ரிக்ட், வட மாநிலங்கள், வட மாவட்டங்கள்ல வன்னியர்கள் நமக்கு வாக்களித்தா நம்ம ஜெயிச்சிட முடியும், நமக்கு தென் மாவட்டங்களில் இருக்கிற சாதியை பற்றியோ மேற்கு மாவட்டங்களில் இருக்கிற சாதியை பற்றியோ கவலை வேண்டாம் அப்படின்னு அவர் ஒரு முடிவெடுத்து ஒரு நாள் போய் சந்திச்சார் மருத்துவர் ராமதாஸ். அடுத்த நாள் 10% கொடுக்குறேன்னு அறிவிச்சிட்டாரு. இந்த மாதிரி மாநில அரசுகள் முடிவெடுக்க கூடாது என்பதற்காகத்தான் பார்லிமெண்ட்ல முளக்குச்சி அடிச்சு வச்சிருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். SC/ST மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீ ஏதாவது முடிவெடுக்க வேண்டுமானால் ஸ்டேட்ல பண்ணக்கூடாது. அங்க அவன் சாதி அடிப்படையில், பெரும்பான்மை அடிப்படையில் எந்த முடிவு எடுத்துருவான். எதுவாக இருந்தாலும் லோக்சபாவில் வந்து பேசு, ராஜ்யசபாவில் பேசு. ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் முடிவெடுத்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று அரசாணையாக இருந்தாலும் சட்டமாக இருந்தாலும் முடிவெடு என்ற ஒரு
நிலைப்பாட்டை எடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோம். தமிழ்நாட்டில் யாரும் அதை பேசுவதில்லை. நம்மள போற போக்கில் அவதூறு அள்ளி இறைத்து விட்டு போகிறார்கள். மாநில அரசுக்கு அதிகாரம் தரக்கூடாது என்பதற்காகத்தான் ரிவ்யூ பெட்டிஷன். அப்பீல்னா வேற, ரிவ்யூனா வேற. அப்பீல் என்பது நீ கொடுத்த தீர்ப்பே தவறானது, அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறோம் என்று வேறு நீதிபதிகளை கொண்டு விசாரிக்க கோருவது அப்பீல். ரிவ்யூனா எவன் தீர்ப்பு எழுதினானோ அவர்கிட்ட நம்ம மனு கொடுக்கிறோம். நீ கொடுத்திருக்கிறதுல எனக்கு சில அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு, எனக்கு சில கிளாரிபிகேஷன் வேணும், நீ அதை மறுபரிசீலனை செய்ய, அதுல ஏதாவது உனக்கு கன்வின்ஸ் ஆனா மாற்றி அதை திருத்தம் செய்து எழுது அப்படின்னு வைக்கிற ஒரு கோரிக்கை. 100% அந்த நீதிபதிகள் தள்ளுபடி செய்வார்கள் என்பதுதான் நோன் ஃபேக்ட், அது தெரிந்த உண்மை. ஏன்னா அவன் எழுதின தீர்ப்பையே அவன் தப்புன்னு ஒத்துக்குவானா? அப்புறம் ஏன் நீங்க அவன் மனு போடுறீங்கன்னு கேட்கலாம். அப்ஜெக்ஷனை பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. என்ன அப்ஜெக்ஷன்? நீ சப் கேட்டகரைசேஷன் பண்றதுல உள்நோக்கம் இருக்கிறது, இதுல பார்ப்பன சதி இருக்கிறது, சனாதன சதி இருக்கிறது, தலித்துகளை அகில இந்திய அளவிலே ஒரே சக்தியாக திரள விடாமல் எதிர்காலத்தில் சுக்கு நூறாக உடைத்து நொறுக்க வேண்டும் என்பது இதன் பின்னணியில் இருக்கிற சதி. அதை நம்ம பதிவு பண்றோம். கிரீமி லேயர் கொண்டு வரக்கூடாது. ஒரு தலைமுறையில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் படிச்சுட்டான்னா அடுத்த அந்த பிள்ளைகளை யாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுங்கிறான் கிரீமி லேயர். ஒரு வருஷத்துக்கு இத்தனை லட்சம் சம்பளம் வாங்கினான்னா அவனுக்கு கொடுக்காத, ஒரு புள்ள படிச்சுட்டானா அடுத்த பிள்ளைக்கு கொடுக்காத. அதுக்கப்புறம் நீ ரிசர்வேஷன் வாங்க முடியாது, பெரிய பதவிக்கு போக முடியாது. நீ மேக்சிமம் முட்டினா கூட ஒரு டீச்சரா வரலாம், ஒரு 4th கிரேடா வரலாம், அவ்வளவுதான். ஒருத்தன் தான் ஒரு குடும்பத்தில் படிக்க முடியும், அடுத்த பிள்ளை படிக்க முடியாது. அவன் போடுற வருமான வரம்பை தாண்டி நீ சம்பாதிக்க முடியாது. சம்பாதிச்சுனாக்க உன் பிள்ளைக்கு படிப்பு கிடையாது. ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனா கூட, 1 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போனா கூட உனக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இந்த கிரிமி லேயர் என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இதை எதிர்க்க வேண்டாமா? கொந்தளித்து எழ வேண்டாமா? மிகப்பெரிய ஒரு பதட்டம் நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்க வேண்டாமா? ஏற்படாது. சனாதனம் அவர்களை நீர்த்து போக வைத்திருக்கிறது. எந்த ஓபிசி லீடருக்கு அதை பற்றி கவலை கிடையாது. திருமாவளவன் எங்க கொடியாத்தினா அதை புடுங்கி போடுறான்னு சொல்றதுதான் ஆள் இருக்கிறான். சனாதன சக்திகள் என்ன செஞ்சாலும் அவனுக்கு பிரச்சனை கிடையாது. தோழர்களே, சமூக ஊடகங்களில் பரப்புகிற வதந்திகளை ஒருபோதும் நம்ப வேண்டாம். நாம் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய இந்த மாமனிதர்களின் கொள்கை வழியில் இந்த மக்களை நாம் அரசியல் கொடுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெறும் சாதிய உணர்வோடு இயங்குகிற ஒரு சராசரி இயக்கம் இல்லை. தொலைநோக்கு பார்வையோடு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான பேரியக்கம் என்பதை சொல்லி, அந்த இயக்கத்தின் ஒரு மூத்த தோழர் ஐயா பாலு இன்று நம்மிடையே இல்லை. அந்த தம்பிக்கு வீர வணக்கம் செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.